ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் லைவ் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பு முறை, லவ் பேர்ட்ஸ் வளர்த்துவது எப்படி, அதை பராமரிப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோ தான் இந்த சப்ஜெக்டு. இதில் நிறைய சந்தேகங்கள் எல்லாம் தீர்வு பண்ணியிருக்கிறோம். அது என்ன சந்தேகங்கள்னு கேட்டிங்கன்னா, லவ் பேர்ட்ஸ் முட்டையை வைக்க மாட்டேங்குது, அப்படியே முட்டை வச்சாலும் தள்ளி விட்டுருது, முட்டை வச்சு அடை கடந்தாலும் குஞ்சு பொரிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் வளர்த்துபவர்களுக்கும் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள். அதற்குண்டான பதில் முழுமையாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா, இதையெல்லாம் விளக்கி கிளியராக சொல்லியிருக்கிறோம் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள்லாம். அதனால் எந்த விதத்துலேயும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் ஏதாவது முக்கியமான பாயிண்ட்டு மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். முதல்ல வளர்ப்பு முறை, வளர்க்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல 2 லவ் பேர்ட்ஸ், நல்ல தரமான லவ் பேர்ட்ஸு அடல்ட்டாக இருந்தால் தான் அவங்க சீக்கிரமாக ப்ரீட் ஆகுவாங்க. ஆனால் நம்ம வளர்க்குறதுன்னா செமி அடல்ட் வாங்குறது ரொம்ப நல்லது அப்படின்பேன். ஏன் கேட்டிங்கன்னா, அடல்ட்டு பறவை நம்ம வாங்கினோன்னா எத்தனை தடவை அது கிளச் எடுத்துருக்கோம், எத்தனை தடவை குஞ்சு பொரிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. செமி அடல்ட்டு நம்ம வாங்கிட்டோன்னா நம்ம வீட்டில் தான் அது முதல் தடவையாக ப்ரீடாகி குஞ்சு பொரிக்கும், நல்ல ஹெல்த்தாகவும் இருக்கும். அதே போல் செமி அடல்ட் வாங்கி வச்சிட்டிங்கன்னா 2 மாதம் 3 மாதம் நம்ம வீட்டை அந்த லொக்கேஷன் எல்லாமே முழுமையாக அது பழகிடும். பழகிறனால ப்ரீட் ஆகிறதுக்கு சீக்கிரமாக வாய்ப்பு அதிகம், நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அதனால முதல்ல வளர்த்தக்கூடியவங்க எல்லாருமே செமி அடல்ட்டை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது நம்ம லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கேஜு, ஃபுட்டு இதெல்லாம் செட் பண்ண பார்ப்போம். ஆனால் முதல்ல நம்ம பண்ணக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உண்டான கூடு, ஃபுட்டு இதெல்லாமே நம்ம தயார் நிலையில் வச்சதுக்கப்புறம் போய் லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வாங்க. கேஜ் சைஸ் நம்ம சொல்லியிருப்போம் 2க்கு 1.5. சைனா கேஜும் போதுமானது தான். ஆனால் நெஸ்ட்டு கேஜ் வாங்கினா கொஞ்சம் நல்லது. ஏன் கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு காலெல்லாம் உள்ளே போய் சிக்காது, ஏறி விளையாடுறதுக்கெல்லாம் நெஸ்ட்டு கேஜ் ரொம்ப நல்லது. 2வது கட்டில் போன் இந்த கால்சியத்துக்கு முட்டை நீங்கள் போட மாட்டேங்குது, அதுக்கெல்லாம் சில காரணம் அவங்களுக்கு கால்சியம், மினரல் இதெல்லாம் கிடைக்காத ஒரு காரணம் தான். அப்போது கூண்டில் கட்டில் போன், கணவனாக்கு, அதுக்கப்புறம் செங்கல் கட்டி, கரித்துண்டு எதுக்கு அப்படிங்கிறது நம்ம போட்டிருப்போம் வீடியோ, அது பார்த்துங்க. மினரல் பிளாக்கு, கோலப்பொடி மாவு கட்டி இதெல்லாம் கூண்டில் மாதிரி பார்த்துங்க. அதே போல் தினையும் தண்ணீரை 2 நேரம், காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை கண்டிப்பாக மாற்ற பாருங்கள். ஏன் கேட்டிங்கன்னா, அவங்க வேஸ்ட்டெல்லாம் அந்த தண்ணியில் படுறனால தான் அவங்களுக்கு முழுமையாக நோய் வர்றதுக்கு முதல் காரணமே அந்த தண்ணீர் சுத்தம் இல்லாதது தான். அதே போல் கேஜெல்லாம் 3 நாளைக்கு ஒரு தடவை கிளியர் பண்ண பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை கிளியர் பண்ண பாருங்கள். டைம் இல்லாதவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது கூண்டை கிளியர் பண்ண பாருங்கள். அப்போ தான் நோய்கள்லாம் வராமல் நம்ம பாதுகாக்க முடியும். நம்ம சொன்னது செமி அடல்ட் வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் பழகி அது கிளியராக நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன் கேட்டிங்கன்னா, உங்களையவே அது பழக்கப்பட்டுக்கும், பயம் இல்லாமல் இருக்கும். அதனால் 4 முட்டை போடுறாங்க, 7 முட்டையெல்லாம் போட்டு நம்மளுக்கு குஞ்சு விரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். செமி அடல்ட் வாங்கிட்டு வந்தோன்னா பானை கட்ட வேண்டாம். நல்லா அவங்களுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் உணவு வகைகள்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க மேட்டிங் சிம்டம்ஸு காமிப்பாங்க. தலையை கோரி விடுறது, ஒரு பறவைக்கு ஒரு பறவை உணவு ஊட்டுவது, இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும்போது நீங்கள் பானையை வச்சா போதுமானது. அப்போ சீக்கிரமாக அவங்க பானையை செலெக்ஷன் பண்ணிக்குவாங்க, ப்ரீட் ஆயிரும். முக்கியமாக சிங்கிள் கேஜில் ஒரு பேர் விடுறது தான் ப்ரீட் ஆகிறதுக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன் கேட்டிங்கன்னா, காலனி ப்ரீடிங் ஒரே பானையை எல்லாம் செலெக்ஷன் பண்ணிக்குவாங்க, சண்டை வந்துடும். அதே போல் ஒரே மெயில் கூட 2 ஃபீமேல் மேட்டிங் ஆகிறதுக்கு உண்டான சான்ஸ் அதிகம். இதனால் மெயினாக சண்டை வரும், அவங்க எக்கு போட மாட்டாங்க. இந்த சண்டையிலேயே அவங்க டைம் போயிட்டுருக்கிறனால தான் எக்கு போடவும் மாட்டேங்கிறாங்க, எக்கு போட லேட்டும் ஆகுது. அதனால் ஒரு பேர் வாங்கி ஒரு சின்ன கூட்டில், அந்த 2க்கு 1.5 அப்படிங்கிற கூட்டில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு சீக்கிரமாக கிடைக்கும். அதே போல் பானை நீங்கள் வைக்கிறதும் நல்லா ஆடாமல் பார்த்துக்கணும். அதுக்கு நேராக ஒரு குச்சியும் அதுவும் ஆடாமல் பார்த்துக்கணும்.
இதெல்லாம் என்ன காரணங்கிறது பின்னாடி ஒவ்வொரு சின்ன சின்ன விளக்கமாக சொல்லி தந்துடுறேன். அதே போல் கேஜை மறைச்சி வைக்கிறது ரொம்ப நல்லது. 3 சைடு ஒரு பெட்ஷீட்டு துணி இந்த மாதிரி இருக்கிறத 3 சைடு மறைச்சி வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ப்ரைவசி கிடச்சிரும், தனிமை கிடச்சிரும். எந்த சைடு டிஸ்டர்ப்பு இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த பூனை நாய் பல்லி இதெல்லாம் கூண்டுக்கு இந்த சைடு அந்த சைடு வர்றதை அவங்க கவனிக்காமல் சீக்கிரமாக ப்ரீட் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம். அதனால் 3 சைடு ஒரு துணியை போட்டு மறைச்சி வச்சிட்டிங்கனாலே சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். அதே போல் பானையோட மேலேயும் மூடி வச்சுருங்க. ஏன்னா இருட்டு பானை பானைக்குள்ளே இருட்டு பகுதியாக இருக்குமோ அவங்க சீக்கிரமாக எக்கு வைக்கிறதுக்கு ப்ரீட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி காரணங்கள்லாம் நீங்கள் கவனிச்சிட்டிங்கனாலே எக்கு வச்சிரும், குஞ்சு பொரிச்சிரும். அதே போல் தினையும் தண்ணியும் மட்டுமே வைக்காதீங்க. நல்ல ஹெல்த்துள்ள ஃபுட்டு, கால்சியம் மினரல் இதெல்லாம் வரக்கூடிய ஃபுட்டு நீங்கள் கொடுங்க. ஊற வச்ச பயறு கீரை வகைகள் அதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக்குங்க. காலையிலத்து சூரிய ஒளி கூண்டுக்கு படுற மாதிரி பார்த்துங்க. உச்ச வெயில் இல்லை, காலையில் உதிக்கக்கூடிய சூரிய ஒளி, காற்று பகுதி, காற்று உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கவனிச்சிங்கன்னா பறவைகள் ஆரோக்கியமாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூடு ஒரு இடத்துல செட் பண்ணிடுங்க. காலையில் வெளியே, நைட்டு உள்ள அந்த மாதிரி மாற்றி மாற்றி வைக்கிறது, இந்த சைடு அந்த சைடு கூண்டை சேஞ்ச் பண்ணுறது, இதனாலேயே பறவை ப்ரீட் ஆகாது, முட்டை போடாது. ஏன்னா பயந்துடும். ஒரு நிலையான இடம் இல்லை அவங்களுக்கு. காலையில் ஒரு இடத்துல இருப்பாங்க, சாயங்காலம் ஒரு இடத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்னாலையும் ப்ரீட் ஆகாது. இதையெல்லாம் முக்கியமாக கவனிச்சிட்டிங்கனாலே உங்கள் பறவை சீக்கிரமாக முட்டை போட்டு குஞ்சு விரிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். நான் இந்த விஷயமெல்லாம் சொல்லி கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இனி நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை என்ன அப்படிங்கிறது பார்த்துருவோம். ஒரே சில சின்ன விஷயங்கள் தான் இருக்கும். அதே தான் இந்த முட்டை வைக்காததுக்கு காரணமாக இருக்கும், முட்டையை தள்ளி விடுறதுக்கும் காரணமாக இருக்கும், முட்டையை அடையிருந்து பொரிக்காததுக்கும் இதே காரணங்கள் தான் இருக்கும். 3க்குமே ஒரே காரணம் தான் இருக்கும். இந்த காரணங்களை நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டோனால பறவை ப்ரீடாகி முட்டை போடுறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். அப்போ சொல்ல போகக்கூடிய விஷயங்களை ஸ்கிப் பண்ணாமல் சப்ஜெக்டை கேளுங்க. முதல்ல முட்டை வைக்காததுக்கான காரணத்தை நம்ம பார்த்துருவோம். நம்ம எப்படியும் லவ் பேர்ட்ஸு நல்ல ப்ரீடர்கிட்ட வாங்கிட்டோன்னா அவங்க கிளச்செல்லாம் எடுக்காது. தெரிஞ்ச ப்ரீடர்கிட்ட வாங்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, நல்ல பறவையாக செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கடையில் நம்ம வாங்கி ப்ரீடிங்கு போட்டோம் வளர்த்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதுதான் மெயின் பிரச்சனை. ஏன் கேட்டிங்கன்னா, ப்ரீடர்களாக இருந்தாலும் சரி வளர்த்துறவங்களாக இருந்தாலும் சரி நிறைய முட்டை வச்சு குஞ்செல்லாம் பொரித்து அவங்க முட்டை போடுறது கம்மியான பறவைகளை தான் கடையில் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அவங்க கிளச்செல்லாம் முடித்து அவங்களுக்கு முட்டை உருவாகிற தன்மையே கம்மியாயிரும். அதாவது வயசான பறவை, இந்த அடல்ட்டு பறவையாக தான் இருக்கும், நம்ம பார்க்க ஆரோக்கியமாக இருக்கும், அடல்ட்டு பறவையாக தான் இருக்கும். ஆனால் முட்டை போடுற தன்மையை இழந்திருப்பாங்க, வயசான பறவையாக இருக்கும். அதனால தான் நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா செமி அடல்ட்டை வாங்க அப்படின்னு. செமி அடல்ட் வாங்கும்போது நம்ம வீட்டில் தான் அவங்க முதல் கிளச்சை எடுப்போம். அதனால் அவங்கள நல்லா பராமரித்து பார்க்குறனால நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வயசான பறவைகள் வாங்கிறது தவிர்த்துக்குங்க. அதே போல் கடையில் வாங்கும்போது 2 ஆண் இல்லை 2 பெண்ணை கொடுத்துருவாங்க. 2 பெண் பஜ்ஜிஸ் இருந்தாலும் முட்டை போட்டுருவாங்க. ஆண் துணை இல்லாமல் அவங்க முட்டை போட்டுருவாங்க. முட்டை போட்டே தான் இருப்பாங்க, அடை இருப்பாங்க, ஆனால் குஞ்சு பொரிக்காது. ஏன் கேட்டிங்கன்னா முட்டையில் கரு உருவாகாது. ஆண் துணை இல்லாமல் முட்டை போடுற எந்த முட்டையுமே எவ்வளோ நாள் அடை கிடந்தாலும் அவங்க பார்த்துக்கிட்டாலும் குஞ்சு பொரிக்காது. அதனால தான் சொல்கிறது, நல்லா ப்ரீடர்கிட்ட சொல்லி வச்சு ஒரு பேர் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்கும். அதே போல் ஏஜ், நம்ம செமி அடல்ட்லேயே ப்ரீட் பண்ணுறது மெச்சூரிட்டி ஆகாத பறவை செமி அடல்ட்டில் ப்ரீட் ஆச்சுன்னா அவங்க சரியான முறையில் ப்ரீடிங் நடக்காது. அவங்களுக்கு மேட்டிங் ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக தெரியாது. அப்போ குச்சி ஆடுற மாதிரி, இந்த பானை ஆடுற மாதிரி இதெல்லாம் வச்சிட்டிங்கன்னா மேட்டிங் ப்ராசஸ்ஸு சரியாக நடக்காதனால அவங்க எவ்வளோ தான் மேட்டிங் பண்ணாலும் முட்டை வைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இந்த விஷயங்கள்லாம் கவனிச்சிங்கனால உங்களுக்கு பறவையை கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே பறவை வளர்த்துறது ஈஸியாக இருக்கும்.
முட்டையை போட்டு கீழே தள்ளி விட்டுறாங்க, உடச்சிட்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் வயசு கம்மி தான். இந்த செமி அடல்ட் பறவையெல்லாம் முட்டையை போட்டால் அவங்களுக்கு அடையிறக்கு தெரியாது. முதல் கிளச்சு, 2வது கிளச்சில் எல்லாம் வந்து ரேரான பறவைகள் முட்டை போட்டு சரியாக அடை கடந்து குஞ்சு பொரித்து தந்துடுவாங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் சில பறவைகள் வந்து செமி அடல்ட்டாக இருக்கிறனால அவங்க மேட்டிங் எல்லாம் பண்ணி முட்டையெல்லாம் உருவாகி முட்டை போட்டுருவாங்க. ஆனால் சரியான கரு உருவாகிருக்காது. பறவைகளுக்கு நிறைய பறவைகளுக்கு தெரிஞ்சிடும் அந்த முட்டை விரிக்குமா விரிக்காதா அப்படிங்கிற காரணமெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் மெயினாக தள்ளி விட்டுறாங்க. 2வது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதிகமாக பறவை காலனி ப்ரீடிங் 3 பேர் 4 பேர்லாம் வைக்கிறனால பானைகளுக்கு சண்டை வரும். ஒரே மெயிலை 2 ஃபீமேலு, இல்லைன்னா ஒரே ஃபீமேலை 2 மெயிலு, இந்த மாதிரி வந்து மேட்டிங் ப்ராசஸ் அவங்களுக்குள்ள இணை சேர்றது, இந்த பிரச்சனைங்கனால அந்த பானையில் இருக்கிற முட்டையையும் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காகவே இவங்க வந்து வெளியே தள்ளி விட்ருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைங்க அதிகமாக நடக்கிறது காலனி ப்ரீடிங் தான். செப்ரேட்டல் ப்ரீடிங்கில் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னது தான். வயசான பறவை ஒன்று ஆண் பறவைக்கு வயசாக இருக்கும், இல்லை பெண் பறவைக்கு வயசாக இருக்கும். அவங்களோட முட்டையில் கருவே உருவாகாது. அதே போல் இந்த குச்சியில் ஆடுற மாதிரி வைக்கிறது, அது அவங்க மேட்டிங் ப்ராசஸ் கரெக்டாக நடக்கலானாலும் அவங்க முட்டையில் கரு உருவாகாது. அதே போக கால்சியம் ப்ளாக்கு இந்த மாதிரியெல்லாம் வைக்காமல் முட்டைக்கு திக்னஸ் இருக்காது. முட்டையோட ஓடு லேசாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த முட்டை வேஸ்ட்டு அப்படிங்கிறது தெரிகிறனால வெளியே தள்ளி விட்ருவாங்க. இல்லைன்னா ஏதாவது பிராணிகளோட பிரச்சனை, முட்டை சேஃப்டி இல்லை அப்படின்னு பல்லி, இந்த நாய், பூனை நல்ல பயங்கரமான சவுண்டு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுறனால அவங்களுக்கு முட்டை வந்து சேவ் பண்ண முடியாது, நம்ம குஞ்சு பொரிச்சாலும் அவங்கள பாதுகாக்க முடியாது அப்படிங்கிற நினப்புனாலையும் அவங்க முட்டையெல்லாம் வெளியே கண்டிப்பாக தள்ளி விட்ருவாங்க. முக்கியமாக ஒரு காரணம் கேட்டிங்கன்னா, அது நம்மளாக தான் இருப்போம். ஏன் கேட்டிங்கன்னா, ஒரு முட்டை போட்டோன்னே அந்த பானையை தூக்கி பார்க்கறது, ஆட்டி பார்க்கறது, மொபைல் அடித்து பார்க்கறது, இந்த மாதிரி பிரச்சனையினாலையும் அவங்க நல்லா பயந்துருவாங்க. நம்ம முட்டைக்கும் குஞ்சுகளுக்கும் சேஃப்டி இல்லை அப்படிங்கிற உணர்ச்சி அவங்க உணர்ந்துருவாங்க. அதனால் முட்டை வச்சாலும் அவங்க வெளியே தள்ளி விட்றாங்க. முக்கியமான காரணம் பாதுகாப்பின்மை. அதே போல் உணவு பற்றாக்குறை. நம்ம 3 நாளைக்கு ஒரு தடவை தினை வைப்போம். தினை எல்லாமே அவங்க தின்று முடித்தாலும் நம்ம கவனிக்கும்போது தினை இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் வெறும் தோலாக தான் இருக்கும். அந்த தினை இல்லை, நம்ம குஞ்சுங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு உணவு நம்மளுக்கு இந்த கேஜில் கிடைக்கல, அப்போ நம்ம குஞ்சுங்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயமும் அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா முட்டைங்களை எல்லாத்தையுமே தள்ளி விட்ருவாங்க. முட்டையில் கரு உருவாகலானாலும் அவங்க தள்ளி விட்ருவாங்க. இதெல்லாம் தான் முட்டையை தள்ளி விடுறதுக்கு முக்கியமான காரணம். அப்போ இந்த தவறுகளை எல்லாம் நம்ம திருத்திட்டனால நம்மளுக்கு நல்ல அழகான சிக்குங்களும் முட்டைகளை வச்சு அவங்க பாதுகாத்து கொடுத்துருவாங்க. அடை இருக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஏஜ் தான். ஏஜ் ப்ராப்ளம் தான் முக்கியமான ஒரு காரணம். கடையில் நம்ம போய் வாங்கினாலும் செமி அடல்ட்டு தந்தாலும் அவங்களுக்கு மூக்கு ப்ளூ கலராக தான் இருக்கும். நல்லா இவங்களுக்கு பெண் பறவைக்கு ஒயிட் கலராக தான் இருக்கும். அதனால் நம்ம கொண்டு வந்தோன்னா பானையை வச்சுருவோம், ப்ரீடிங் பண்ணிடுவோம், முட்டையை போட்டுருவாங்க, தள்ளி விட்ருவாங்க, உடச்சிருவாங்க. இந்த மாதிரி விஷயத்தினால நம்ம அப்செட் ஆயிடுவோம், அப்படியே விட்ருவோம். அதனால் செமி அடல்ட் வாங்கி ஒரு 2 மாதம் 3 மாதம் நீங்கள் நல்லா ஃபுட்டெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு மேட்டிங் சிம்டம்ஸ் வந்தோடனே பானையை வச்சு கொடுத்து பாருங்கள். கேரண்டியாக முட்டையை போட்டு அவங்க குஞ்சு விரித்து நம்ம கையில் கொடுத்துருவாங்க. முட்டை பொரிக்காததுக்கு காரணம் மெயினாக முட்டை பொரிக்கிறதுக்கு அவங்க அடை கறந்தே ஆகணும், அடை இருந்தே ஆகணும். முட்டையில் அடை இருந்தால் தான் அவங்க சூடு அவங்களோட பாடியில் இருக்கிற ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க வந்து அதை கரு உருவாக்கி அது சிக்காக மாறும். அவங்க அடை இருக்கலான்னா கண்டிப்பாக எந்த முட்டையுமே பொரிக்காது. ஒரு சில பறவைகள் அடை இருக்கும், ஆனால் முட்டை பொரிக்காது. ஏன் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு டெம்பரேச்சர் கம்மி. இயற்கையாகவே ஒவ்வொரு பறவைகளுக்கு உடம்புல வந்து சூடு தன்மை கம்மியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து எவ்வளோ அடை இருந்தாலும் பாதி கரு உருவாயிரும். அந்த கரு உருவானது முட்டையிலே இருந்து இறந்துடும். ஏன் கேட்டிங்கன்னா பாதி கரு உருவானதுக்கப்புறம் அதுக்கு மேலே அந்த முட்டைக்கு சரியான விதத்தில் சூடு கிடைக்காது. சூடு கிடைக்காதனால அந்த முட்டையில் இருக்கிற சிக்கு வந்து அந்த முட்டைக்குள்ளேயே இறந்துடும். அதனால் அந்த முட்டை வேஸ்ட் ஆயிரும். ஒரு வாரத்துக்குண்டான கருவெல்லாம் உருவாகி அதுக்கப்புறம் அந்த கரு உருவாகினா அது வந்து இறந்துடும். அதனால் அந்த முட்டை வேஸ்ட்டு. அதே போல் நான் சொன்னது தான், கரு இல்லாத முட்டைங்களை அவங்க கண்டிப்பாக வெளியே தள்ளி விட்ருவாங்க. இன்ப்ரீடிங்
இன்ப்ரீடிங் மேட்டிங் வந்து சரியாக நடக்காதது, அந்த குச்சியெல்லாம் ஆடுற மாதிரி கண்டிப்பாக ஆடாத மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்குங்க. ஏன் கேட்டிங்கன்னா அந்த குச்சி தான் அவங்களுக்கு மெயின். அந்த ப்ரீடிங் செய்யும்போது அந்த குச்சியில் வந்து சரியான அமைப்பில் இருந்தால் தான் அவங்க சரியான முறையில் வந்து மேட்டிங் நடக்கும். கரு இருக்கிற முட்டை நம்மளுக்கு கேரண்டியாக கிடைக்கும். இதை ஒன்று கவனிச்சுங்க. அதே போல் வைட்டமின், மினரல், கால்சியம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஃபுட்டை கண்டிப்பாக வச்சுக்குங்க. ஏன் கேட்டிங்கன்னா கீரை வகை, பயிர் வகை இதில் எல்லாம் தான் அவங்க முட்டை கரு உருவாகிறதுக்கும் ஹெல்த்தான முட்டை கிடைக்கிறதுக்கும் முக்கியமான ஒரு காரணம்னு சொன்னால் அது உணவு வகையாக தான் இருக்கும். உணவு வகை கொடுத்தாலே அவங்களுக்கு ஹெல்த்தான முட்டை கிடச்சிரும். இதை நீங்கள் மறக்காமல் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு நல்ல பறவைகள், நல்ல சிக்குகள் கிடைக்கும். அப்போ நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.